வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோ என்னடா பார்க்க போகிறோம் அப்படி கேட்டிங்கன்னா, ரேம்பேஜ் பாஸ்ன்னு ஒரு ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஈவெண்ட்னு நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம போய் டாப் அப் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளே ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ டாப் அப் பண்ணி விட்டுலாம். டாப் அப் பண்ணி 99 டைமண்ட்க்கு இந்த ரேம்பேஜ் பார்த்து போட்டு வந்துடலாம். வேறு லெவலாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன இது கோப்ரா பைக் பழைய வீடெலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம போய் டாப் அப் பண்ணிவிட்டு வந்துட வேண்டியது தான். ஓகே ஆயிடுச்சு. இப்போ டாப் அப் பண்ணி விட்டாச்சு. டாப் அப் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரேம்பேஜ் பாஸை போட்ட வேண்டியதான். இப்போ வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போகணுமா நியூஸுக்கு போகணுமான்னு தெரியலையே. நியூஸுக்கு போய் பார்ப்போம். நியூஸில் வந்து ரேம்பேஜ் பாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ரேம்பேஜ் பாஸ் கோ 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கோ 2 அப்படின்னு கிளிக் பண்ணால் லோடிங் ஆகிட்டுருக்கு. லோடிங் ஆனோடனே வர லெவல் 3 இது கொடுத்துருக்காங்க. ஃபீமேல் கிரிமிஷன் பண்டிலு M20 ஷாடோ ஏட் ஷேக்கரு இப்போ தான் கொடுத்துருக்காங்க. இன்க்யூபேட்ரு M60 இன்க்யூபேட்ரு ஸ்கின்னு வேறு லெவலு. கோப்ரா மோட்ரு பைக்கா வேறு லெவலு. எமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. டெய்லி மிஷன் அண்ட் ஷாப் அது வந்து 20 இது கலெக்ட் பண்ணுமா. குவாரண்டட் கிராண்ட் ப்ரைஸ் இன் 20 ஸ்பின்ஸ். 20 ஸ்பின்ஸில் இது அந்த ஃபீமேல் பண்டில் கொடுத்துருவாங்களா. இப்போ நம்ம வந்து அப்கிரேட் பண்ணலாம். வெல்கம் டு ஃப்ரீ ஃபயர் ரேம்பேஜ் பாஸ் 7 days அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஓபி வேறு லெவலு. M60 ஷேடோ எட் கொடுத்துருக்காங்க. எத்தனை நாள் தெரில, பார்த்துடலாம். ஒரு நாள் நினைக்கிறேன். ஆமாம் 1 டேன்னு கொடுத்துருக்காங்க. சரி ஓகே. டெய்லி மிஷன் ஷாப் வந்து இது என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 50 கோல்டை வச்சு திருப்பி விட்டா அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த ஒரு இது கிடச்சிடும். இதை வந்து கலெக்ட் பண்ணால் தாம்சன் கன்னோட ஸ்கின்னு கிடச்சிடும். என்னப்பா இவ்வளோ ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அதுவும் தாம்சன் ஸ்கின்னு வேறு லெவலு எப்படிலாம் கொடுக்குறாங்க பாருங்கள். ஓகே கைஸ், அதுக்கப்புறம் என்னடா பார்க்க போகிறோம் அப்படி கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் ப்ளே மேட்சஸ் அதுக்கிட்ட போகலாம். ப்ளே மேட்சஸ் அது 20 இது கொடுக்குள்ளே வந்தால் சந்தோஷந்தான். ஸ்பின் கொடுத்தாச்சு. கொடுக்க மாட்டாங்க அவ்வளோதான். பெட்டு ஃபுட்டு கொடுத்துறாங்க. தண்டம். ஸ்பின் பண்ணலாம். வேறு லெவலு கைஸ். 2வது ஸ்பின்லேயே கொடுத்துறாங்க. கங்க்ராச்சுலேஷன் கிராண்ட் பேஸ் வயலட் பார்க்கர் பண்டில் கொடுத்துறாங்க. வேறு லெவலு கைஸ். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேண்டியது தான். வர லெவலு கைஸ். 2 ஸ்பின்னில் கொடுக்குதா. அதிசயம், ரொம்ப அதிசயம். 2 ஸ்பின்னில் கொடுத்துறாங்க. உங்களுக்கு எத்தனை ஸ்பின்னில் வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரேம்பேஜ் பாஸ் போடுவீங்களான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லெவலு கைஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து போட்டு பார்த்துட வேண்டியதான். டிராகி டைமண்டு இருங்க கைஸ். அது அப்புறம் போயிட்டு இன்னும் கேரக்டர் இருக்கலாம். சரி ஓகே, கரோலின் அப்படின்னு ஒரு கேரக்டரு ஏதோ இதில் கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட வேண்டியதான். வாங்கிட்டு பண்டில் ஓப்பன் பண்ண வேண்டியதான். பண்டிலு ஓகே சோப்பி கைஸ். செம்மையாக இருக்குது. இது வந்து அப்படியே பார்க்க ஏதோ ஒரு பண்டில் மாதிரி இருக்குது. இந்த ரொனால்டோ CR7ஓட அந்த ஃபீமேல் பண்டில் மாதிரி இருந்துச்சு. முடி அதே மாதிரியான குடுமி பின்னாடி வச்சுருக்குது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே கைஸ். ஓகே கைஸ், நல்லா இருக்குது. எனக்கு பொறுத்த வரைக்கும் 10க்கு வந்து ஒரு 8 கொடுக்கலாம். 8 கொடுக்கலாம். ஏன்னா கொரோனா அளவுக்குலாம் இது வர முடியாது. பட் எனிவே 8க்கு இது ஒர்த்தானது தான். 9 டைமத்துக்கு இது ஒர்த்தானது தான். போர்டு மித்திய ஸ்டாப் அப்பி ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏதோ டாப் அப் பண்ணது கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய புது ஈவெண்ட்ஸ்லாம் வரும். அதெல்லாம் கிளைம் பண்ணணுன்னா நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிளைம் பண்ணுடா அப்படி ஒன்று வந்துருக்குன்னு மறந்துடாமல் எனக்கு சொல்லிடுங்க. கிளைம் பண்ண எனக்கு மறந்துடுவேன். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. கிளைம் பண்ணுறாடி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சத்தியமாக கிளைம் பண்ணிவிடுவேன். 23 ஹார்ஸ்க்கு தான் இந்த மித்தியாஸ் சூப்பர் கொடுத்துருக்காங்க. M60 சூப்பர் ஏதோ கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணணுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளே ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைவ் அண்ட் கிவ்அவே வேணும்னா மறந்துடாமல் கீழே கமெண்ட் பாக்ஸில்
பண்ணிவிட்டு அது பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, ஆல் ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் டக்குன்னு கிவ்அவேஸ் லைவ்ஸ்லாம் வர முடியும். ஸோ வீடியோ நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இப்போ ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பில் சொல்லி ப்ரெஸ் பண்ணுங்க, ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஓகே காய்ஸ், அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நிறையா வீடியோஸும் வரும்.